welcome to Samayal Food Court. Hello friends, வணக்கம் and welcome back to Samayal Food Court. நம்ம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Bosch front load fully automatic washing machine-ஓட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வாஷிங் மிஷினோட ஃபுல் ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் நான் இந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சமையல் ஃபுட் கோர்ட் சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ அண்ட் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வாஷிங் மிஷினை அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த வாஷிங் மிஷினை குரோமா ஷோரூமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த Bosch ஃப்ரண்ட் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைனில் நிறைய வெப்சைட்டில் இந்த வாஷிங் மிஷின் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா ஷோரூமில் கூட உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் கிடைக்குது. இந்த வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடாக இருக்கிறதுனால உள்ளே இருக்க ட்ரம் வந்து ரிலீஸ் பண்ணணும். அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லாக் எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ட்ரம்மை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த வாஷிங் மிஷினோட ஃபுல் டீட்டெயில் அண்ட் கிளியர் ரிவ்யூ வந்து உங்களுக்கு Bosch கம்பெனிலேருந்தே வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து இவங்க இன்லெட் தண்ணியை உள்ளே கொண்டு போகிறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த Bosch வாஷிங் மிஷினோட கெப்பாசிட்டி 8 kg. இது வந்து உங்களுக்கு 4 to 6 மெம்பர்ஸோட கிளாத்ஸை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இவங்க வாட்டரோட இன்லெட் அண்ட் அவுட்லெட் எல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் இதை ஆஃபர் ப்ரைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். என்ன ப்ரைஸுன்றதை வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம இந்த வாஷிங் மிஷினை பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன், அது மட்டும் இல்லை நம்ம இதை எப்படிலாம் யூஸ் பண்ணணுன்றதை ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சொல்லிடுறேன். கிளாத் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க மேம். கிளாத் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு கை கேப் வர மாதிரி ஸ்பேஸ் மட்டும் விட்டுக்கோங்க, ஓகேவா? சென்டரில் மட்டும் ஒரு கை கேப் ஃப்ரீயாக போகணும். அது வரைக்கும் நீங்கள் ஸ்பேஸ் விட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து 3 ட்ரே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 2 இதில் எதில் வேணால் லிக்விட் ஊற்றிக்கலாம். சென்டரில் மட்டும் இல்லை கம்ஃபர்ட் இல்லை டெட்டால் ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று மறக்காமல் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது லாஸ்ட்டு 10 minutes அப்போ தான் உங்களுக்கு எடுக்குமே. ஓகே, இந்த பிளாக் கலர் மார்க் இருக்குல்ல, ஜஸ்ட் நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். எந்த மோடில் வைக்கிறீங்களோ அந்த மோட்லேருந்து நீங்கள் ஃபைனல் ஸ்டார்ட் கொடுக்கணும். ஸோ நான் ஒரு ப்ரோக்ராம் உங்களுக்கு ஒவ்வொரு இது டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ் இருக்கும். காட்டன் ஷர்ட்டு, காட்டன் பேண்ட்டு, காட்டன் டிஷர்ட் போட்டுக்கலாம். 1 hour ரன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து காட்டன் 60 degree லேபிளில் வரும். 3 hours 9 minutes ஆகும். ஸோ 2 hours உங்களுக்கு ஹாட் வாட்டரில் பண்ணனால கொஞ்சம் டைமிங் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து சிந்தட்டிக்ஸ், இந்த லெனின் சாரீஸ், லெனின் காட்டன் ஷர்ட் அந்த மாதிரி செப்பரேட் யூஸ் பண்ணால் இதை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மிக்ஸ் லோடு. ஸோ இதான் மோஸ்ட்டாக ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டில் உள்ள எல்லா துணியும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். எந்த கிளாத் ஒன்றா மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். 45 minutes உங்களுக்கு வாஷ், ட்ரை, ஸ்பின் எல்லாமே பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து டெலிகேட் சில்ஸ், ஸ்டோன் சாரீஸ், பட்டர்ஃப்ளை சாரீஸ் அந்த மாதிரி தனியாக வாஷ் பண்ணால் இதில் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம் மேம். உள்ளன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாங்கெட் அந்த மாதிரி ஐட்டம் வந்துச்சுன்னா இதில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ட்ரம் டீஸ்கல். ஸோ இந்த மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு டீஸ்கலிங்னு ஒரு பவுடர் இருக்கும். நான் அந்த பவுடர் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஆன்லைனில் இருக்கும், இல்லை நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது வேணால் எடுத்துகிட்டு வரேன். அந்த பவுடர் நீங்கள் எங்கே பண்ணணும், டேரெக்டாக ட்ரம்லேயே அப்ளை பண்ணிட்டு இந்த மோல்டு வச்சு நீங்கள் ஸ்டார்டர் கொடுத்துக்கோங்க. எதுக்கு யூஸ் பண்ணோன்னா பேட் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும், உள்ளே வந்து ரஸ்ட் ஆகாமல் இருக்கும், மெக்கானிசம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ரன் ஆகும். இது எப்போ யூஸ் பண்ணணுன்னா 3 months ஒன்ஸு எம்டி சர்க்கிள் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது ஸ்பின் அண்ட் ட்ரை. இப்போ நீங்கள் ஹேண்டில் வாஷ் பண்ணிங்க உள்ளே போட்டு வெறும் ட்ரையர் மட்டும் பண்ணணுன்னா நீங்கள் இதில் ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணால் கூட நீங்கள் இதில் வச்சு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெயின்ஸ் செப்பரேட்டாக அலசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா 90 minutes வச்சு நீங்கள் அலசிக்கலாம். ஷர்ட் ஐட்டம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம் மேம். ஆஃபீஸ் ஷர்ட், ஆஃபீஸ் மேன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். 1 hour ரன் ஆகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் வேர், ஜெர்சி, ஃபேப்ரிக் குவாலிட்டி ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம் இருந்துச்சுன்னா இதில் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஜீன்ஸ் ஐட்டம், ஃப்ரெஷன் அப்
ஃப்ரெஷ்னப் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ஸ்மெல் போகிறதுக்காக ஃப்ரெஷ்னப் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் போகிறீங்க, நியூ சாரீஸ், நியூ காட்டன் பேண்ட்லாம் போடுறீங்கன்னா வந்து இந்த ஆப்ஷன் வச்சு ரன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆன்டி பேக்டீரியா. வீட்டில் யாராச்சும் பேஷண்ட் துணி இல்லை வெளியிலேருந்து யாராச்சும் வராங்கன்னா அவங்க துணியை போட்டு நீங்கள் தனியாக வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் சென்டரில் கம்ஃபர்ட் போகிறப்பெல்லாம் டெட்டால் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க சேஃப்டிக்காக. நெக்ஸ்ட் வந்து குயிக் வாஷ் 15 to 30 minutes. ஸோ கிளாத் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஒரு 5-6 கிளாத்து தான் இருக்குது. சீக்கிரமாக வாஷ் பண்ணால் 15 minutes வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ 5 கிளாத் மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 கிளாத் போகிற மாதிரி தான் ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்பீடு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 30 இன்க்ரீஸ் ஆகும். டைம் எடுத்து உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். ஆஃப். ஸோ நீங்கள் இப்போ எந்த ரோட்டட்டில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இது அடிஷ்னல் வேணுன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மிக்சர் லோடு வச்சுருக்கீங்க. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம மேனுவலாக அது வேணுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பேசிக் 40 டிகிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது அவ்வளோ டிகிரி வேணாம், 30 டிகிரி 20 டிகிரி இல்லை எனக்கு ஹாட் வாட்டரே வேணால் நீங்கள் நார்மலாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை 60 டிகிரி வரைக்கும் நீங்கள் ஹை பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1400 RPM ஸ்பீடில் ஓடும். சப்போஸ் ஸ்டாண்ட் வைக்கும் போது வைப்ரேட் ஷேக் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பின் மோட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். 1400லேருந்து 800 வச்சுக்கோங்க. பேசிக் ரன் பண்ணி கொடுக்கும். வைப்ரேட் மூவ்மெண்ட் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து டிலே ஸ்டார்டட். நீங்கள் எங்கேனாச்சும் வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஸோ எனக்கு 1 hour கழிச்சு ரன் ஆகணுமா, 2 hour கழிச்சு ரன் ஆகுமா, அந்த மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். எக்ஸாம்பிள் நான் ஒரு டைம் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து 5 hours செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இப்போத்துலேருந்து 5 hour கழிச்சு மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். இது வந்து 24 hours வரைக்கும் இருக்கும். அந்த 24 ஹவர்ஸில் எந்த டைமெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த டைமில் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகி ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் மோட் 45 ஸ்பீடில் சீக்கிரமாக ஓடும். ஸோ அந்த ரிமூவ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஸ்பீடு உங்களுக்கு டைம் எடுத்து உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். 59 ஆகும். ஆன்டி ரிங்கிள் எதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷர்ட் ஐட்டம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு அடிஷனல் தேவைப்படும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் பண்ணி கொடுக்கும். RPM உங்களுக்கு 600 கம்மியாகிடும் உங்களுக்கு. ஆன்டி டேங்கல். இப்போ நீங்கள் லோடு ஃபில் பண்ணுறீங்க, எனக்கு எடுக்கும்போது லாஸ்ட்டாக சிக்கின்னு இருக்குது, அது சிக்காமல் இருக்கிறதுக்கு ஆன்டி டேங்கல். இது ஆன்டி ரிங்கிள் வந்து சுருக்கம் இல்லாமல் ஆன்டி டேங்கல் வந்து சிக்காமல் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் இது ப்ரெஸ் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மிஷின் ஒர்க் ஆகும். நீங்கள் மிடில் இல்லை எண்டில் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக ஆனதுக்கப்புறம் தான் ஃபைனல் ஸ்டார்ட். ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே லாக் சிம்பிள் வந்துடும் உங்களுக்கு. தண்ணி வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஸோ எனக்கு எமர்ஜென்சி இன்னொரு கிளாத் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிஷின் ரன் பண்ணீங்க, இன்னொரு கிளாத் போகணுன்னா இதே நீங்கள் பாஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிங்கன்னா லாக் சிம்பிள் போய்டும். வாட்டர் நின்றதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத் கூட நீங்கள் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டார்டர் கொடுத்துக்கோங்க. இது எப்போ ஓப்பன் பண்ணணும்னா மிஷின் ரன் பண்ணிங்கன்னா ஒரு 5 minutes முன்னாடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. மிடில் பண்ணாதீங்க, எண்டில் பண்ணாதீங்க. ஸோ மிடில் ஏன் பண்ணக்கூடாதுன்னா வலசின்னு இருக்கும், உங்களுக்கு தண்ணி வந்து இது வரைக்கும் இருக்கும், வெளியே வந்துடும். லாஸ்ட்டு ஸ்பின் பண்ணும்போது மோட்டர் வந்து சடனாக நிற்கக்கூடாது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸோ இங்கே ஸ்டேட்டஸ் காட்டும். ஸோ வாஷ் தண்ணி எடுக்கிற ஸ்டேட்டஸ் காட்டும், அலசுகிற ஸ்டேட்டஸ் காட்டும், ஸ்பின் பண்ணுற ஸ்டேட்டஸ் காட்டும் உங்களுக்கு. ஓகே. அதே மாதிரி கீழே ஒரு ட்ரன் பைப் ஒன்று இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி. சப்போஸ் உங்கள் வீட்டில் பவர் கட் ஆகிடுச்சு, உள்ளேருந்து தண்ணி வெளியே எடுக்கணுன்னா ஜஸ்ட் இந்த நாப் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும் உங்களுக்கு. இது எமர்ஜென்சிக்காக மட்டும்தான். டோர் ஓப்பன் பண்ணணுன்னா கரண்ட் போன பட்சத்தில் இது நாப் இருக்குல்ல, ஸ்க்ரூ ட்ரைவர் இல்லை பென் எதனாச்சும் வச்சு நீங்கள் கீழே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டோர் ஓப்பன் ஆகிடும். இது எதுக்கு ரொட்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்கு எதனாச்சும் இருந்துச்சுன்னா ஸ்டோர் ஆகிருக்கும், இல்லை பின்னு காயின்ஸ் எதனாச்சும் மாட்டிச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். மாடல் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். மாடல் லாக் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எம்டியாக இருக்கும் போது செக் பண்ணிக்கோங்க. 2 months ஒன்ஸ் எடுத்து லிக்விட் போட்டுக்கோங்க. ஸோ மிக்சரோட மோஸ்ட்டாக ரொட்டேட் பண்ணிட்டு ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம். ஆன்டி ரிங்கிள் ஆன்டி டேங்கல் தேவைன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாஷிங் மிஷின் 5 star பவர் ரேட்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்பவே எனர்ஜி கன்சப்ஷன் கம்மியாக தான் கொடுக்குது. நாங்கள் இந்த வாஷிங் மிஷின் வாங்கி 2 months ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு ஈகோ சைலண்ட் டிரைவ் தான் கொடுக்குது. இதுலேருந்து ஒரு சிங்கிள் சவுண்ட் கூட வர்றது கிடையாது. ரொம்பவே சைலண்ட்டாக தான் இந்த வாஷிங் மிஷின் ரன் ஆகுது. அது மட்டும் இல்லை, இதில் உங்களுக்கு 17 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. நாங்கள் இதை குரோமா ஷோரூமில் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் 37,600. இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு நிறைய ஆன்லைன் வெப்சைட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. வெப்சைட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் உங்களுக்கு டிஃபர் ஆகும். எல்லா ஆன்லைன் வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வாஷிங் மிஷினோட ஃபுல் டீட்டெயில் அண்ட் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் ரிவ்யூ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சமையல் ஃபுட் கோர்ட் சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல்ன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இது போல் வாட்டர் இன்லெட் கொண்டு வரதுக்கு டேப்பில் இந்த மாதிரி ஒரு போல்ட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ, பை.